என்னங்க முடியலம்மா. என்னாச்சுங்க? ரொம்ப இரும்பிட்டே இருக்கீங்கள, ரொம்ப முடியலையாங்க? ரொம்ப சிரமமா இருக்குதும்மா, முடியல. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நீ படுற வேதனையும் அதையும் என்னால பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. துளசி துளசி, நம்ம 3 பசங்களையும் என்ன சொன்னேன்? படைத்தல் காத்தல் அழைத்தல் மாதிரியே இந்த 3 சாமி இந்த உலகத்தையே காப்பாத்துற மாதிரி நம்ம பிள்ளைய நம்ம குடும்பத்தை தூக்கி நிறுத்துவாங்கன்னு சொன்னனே, 3ம் இப்படி பாழா போச்சு. நான் சின்னவன்கிட்ட போயிட்டு வந்ததுலேருந்து உன்னை பார்க்குறேன், உன் முகமே சரியில்லை. நான் கேட்கல, அவனும் ஏதாவது சொல்லியிருப்பான், அதை கேட்டு என் மனசை நோகடிக்கணும்னு. துளசி, என் பேரு ஸ்ரீனிவாச பெருமாள், உன் பேரு துளசி. ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் துளசிக்கும் 10 பொருத்தம் கரெக்டா இருந்துச்சு. பாவி மகன் 4 நாளைக்கு கூட நல்லா கொடுத்து வைக்கலையே. துளசி, முடியலம்மா, முடியல. வயிறெல்லாம் எரியிற மாதிரி இருக்குது, ரொம்ப பசியுது. கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வரியா? சரி, ரொம்ப பசிக்குதா? எனக்கு எடுத்துட்டு வரேன். ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ முடியலையே. ஐயோ அம்மா. துளசி, எனக்கு ஒரு சந்தேகம். எப்பவுமே நான் சாப்பிட்ட பின்னாடி தானே சாப்பிடுவேன். இன்னைக்கு ஏறி என் கூடவே சாப்பிடுற, அதுவும் எனக்கு முன்னாடி அள்ளி சாப்பிடுறீங்க. எனக்கு ரொம்ப பசிக்குதுங்க, அதனாலதான் சாப்பிட்டேன். ஏய், இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப ருசியா இருக்குது. துளசி, உனக்கு பொய் சொல்ல தெரியாது தங்கம். இதுவரைக்கும் ஏன்ட்ட நீ எந்த பொய்யுமே சொன்னது இல்லையே, இப்ப ஏன் நீ பொய் சொல்ற? சாவும் போது பொய்ய சொல்றியே என் தங்கம். வேணாம், உலகத்திலேயே எவனுக்குமே கிடைக்காத பாக்கியம் இந்த துரதிர்ஷ்டம் கிடைச்சிருக்குது. என்ன தெரியுமா? பொண்டாட்டி கையில சாவு சோறு வாங்கி சாப்பிடுற பாக்கியம். என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க. உங்களை இந்த உலகத்துல தனியா விட்டுட்டு போக கூடாதுன்னு தாங்க நான் கலந்த இந்த விஷ சாப்பாட்டை உங்களுக்கு கொடுத்துட்டேன். 3 பசங்களை பெற்றோம். அந்த 3 பசங்களும் ஒருத்தவங்க நம்மளை காப்பாத்தலன்னு நினைக்கும் போது இந்த உலகத்துல நம்ம எதுக்காக வாழணும்? உங்களுக்கு சின்ன நோய் வந்ததுக்காக உங்களையே வெறுத்து ஒதுக்கிற பசங்க முன்னாடி நம்ம வாழவே கூடாதுங்க. அதனால நாம 2 பேருமே செத்து போயிடணும். சாப்பாட்டுல விஷத்தைய கலந்தாங்க. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதென்றோ. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. கரம் பிடித்தேன்
வாழ்க்கை ஒளிமயமானதடி உன்னை மணந்ததனால் சபையில் புகழும் வளர்ந்ததடி உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் புதிரம் கொட்டுதடி சுமை தாங்கி போலே மார்பில் என்னை தாங்கி வீழும் கண்ணீர் துடைப்பாய் அதிலென் விம்மல் தனியுமடி ஆலம் விழுதுகள் போ உறவு ஆயிரம் வந்து மெல்ல ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்து மெல்ல அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் புதிரம் கொட்டுதடி முள்ளில் படுக்கையிட்டு இமையை மூடவிடாதிருக்கும் பிள்ளை குலமடியோ என்னை பேதமை செய்ததடி பேருக்கு பிள்ளை உண்டு பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு பேருக்கு பிள்ளை உண்டு பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு என் தேவையை யார் அறிவார் என் தேவையை யார் அறிவார் உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும் உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் புதிரம் கொட்டுதடி என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதென்றோ உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் துளசி போயிட்டியா போ ஏண்டி எனக்கு கிழக்கு மேற்கு கூட தெரியாத என்னை விட்டுட்டு போயிட்டா இந்த நோவாத ஜீவன்ல நான் எங்க போய் யாருகிட்ட கையேந்தி சாப்பிடுவேன் துளசி அடிக்கடி வேண்டிக்குவேன் என்னைக்கு இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு ஆசை உங்களுக்கு முன்னாடி பூவும் பொட்டோட சாவணும்னு எனக்கு அது போதுண்டு உனக்கு 10 பவுன் நகை போடலனா கூட உன்னுடைய நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றிட்டேன் நானும் தான் சாவறேன் நீ பூவும் பொட்டோட செத்து போயிட்ட நானும் இந்த உலகத்தில் இருந்து என்ன பண்றேன் என்ன பண்ண போறேன் துளசி அண்ணா அண்ணா எடுத்துருப்பாங்க எடுத்துட்டீங்க அண்ணா பழங்காலத்து முக்கியம் இல்ல பாசம் தான் முக்கியம் சொல்லிட்டீங்களா அண்ணா சொந்த பந்தம் முக்கியம் இல்ல சொந்த பந்தமா முக்கியம் அப்படி நினைச்சிட்டாங்களா விட்டுட்டு போயிட்டு அண்ணா படம் முக்கியம் இல்ல பாசம் தான் முக்கியம் நிரூபிச்சிட்டே அண்ணா ஐயோ அண்ணி
போயிட்டீங்களே 2 பேரும். எனக்கு யாருமா இதுக்கு மேல ஒரு வயசு சோறு போடுவோம்? அம்மா, அம்மா, என்ன விட்டு போயிட்டீங்க. ஐயோ அப்பா, இப்படி அவசரப்பட்டுட்டீங்களப்பா. சத்தியா அப்பா உயிரிக்கிறா, தூக்குறாடே, உயிரிக்கிறா அப்பா, உயிரிக்கிறா, அம்மா உயிரிக்கிறா, தூக்குங்கடா.